சளி, தொண்டை வலி, காய்ச்சல் எல்லாத்துக்கும் நம்ம ஆயுர்வேதத்தில் நிறைய மருந்து இருக்குங்க. சரி, நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக சுலபமாக விற்கிற ஒரு மருந்துகளை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வீட்லேயே கஷாயத்தை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இளமையின் ரகசியம். திப்பிலி சொல்லுவோம், இது லாங் பெப்பர் சொல்லுவோம். அதாவது பைபரின்ற ஒரு கெமிக்கல் காம்போசிஷன் நம்ம கோல்டை ஈஸியாக சரிப்படுத்தும் அப்படின்னு நிறைய ரிசர்ச் ஆர்டிக்கல் சொல்லுதுங்க. துளசியில் இருக்கிற கிளைக்கரைசின் நம்மளோட கோல்டு இருமலை கட்டுப்படுத்தும் அப்படின்றது ரிசர்ச் ஆர்டிக்கல்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதிமதுரம் டிப்ரெஷன், எமோஷனல் ஸ்ட்ரெஸ், அப்புறம் ரைனடைட்டிஸ், அப்புறம் மூக்கிலேருந்து சளி வழிகிறது, ஃபீவர் இதெல்லாம் கட்டுப்படுத்தும் அப்படின்னு ரிசர்ச் பேப்பர் சொல்லுது. ஓகே, இப்போ நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா கருந்துளசி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தது கற்பூரவள்ளி இலை, அடுத்தது அதிமதுரமாக எடுத்துக்கோங்க, ஒரே ஒன்று போதும். அப்புறம் திப்பிலி ஒரு 3, இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சீரகம் எடுத்துக்கலாம். அப்புறம் 6லேருந்து 7 பெரிய மிளகு எடுத்துக்கோங்க. இதை நல்லா எல்லாத்தையும் போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். அது ரொம்ப சுண்ட காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போது நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வடிகட்டி எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அது வெறும் கஷாயத்துக்கு மட்டுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த கஷாயத்தை நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒருத்தர் விடாமல் எல்லாரும் இதை குடிக்கணும். ஏன்னா கோல்டு ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இதை எல்லாருக்கும் கொடுங்க. தனிமைப்படுத்தினவங்க, தனிமைப்படுத்தாதவங்க, அப்புறம் வீட்டில் கோல்டு வருமானு நினைக்கிறவங்க, கோல்டு சிம்டம்ஸ் இருக்கிறவங்க, ஃபீவர் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபார் மோர் வீடியோஸ். தேங்க்யூ.